Good morning, students. Today we are going to learn about 7th standard civics, unit 2, media and democracy. Oodagamam Jananayagamam. Learning objectives: understand media and its classification. Oodagamattam adan vagaigalai purindukolludhal. Analyze the role of media in facilitating interaction between the government and citizen. Arasangathirkum kudimakkalukkum idaiyilana thodarbugalai elidhaakkuvathil oodagangalin panginai patri arithal. Know the ethic and responsibility of media. Oodagathin nerimuraigalaiyum poruppinaiyum arindhukolludhal. Gain a critical sense of the impact of media on people's lives and choices. Makkalin vaalkai mattum avargal therndedukkum porulkalil oodagathin thaakkam kuraitha aalndha unarvai perudhal. Let noble thoughts come to us from every side. ഉന്നതമായ എണ്ണങ്ങൾ അനേത്ത് പക്കങ്ങളിൽ നിന്നും വരട്ടം. ഇൻട്രൊഡക്ഷൻ. ട്രഡീഷണലി ഇന്ത്യ ഹാസ് മെനി ഫോക്ക് ഫോം ഓഫ് കമ്മ്യൂണിക്കേറ്റിംഗ് വിത്ത് പീപ്പിൾ ഇൻ റൂറൽ ഏരിയാസ്. ഇന്ത്യ പാരമ്പര്യമിക്ക നാട്ടുപുറ കലകൾ പലവറ്റെ കൊണ്ടത്. കരികഥ ആൻഡ് കൂത്ത് ആർ ഒറിജിനലി A religious media from in which the stories were propagated. Kramapura makkaldaye harikadhaigal mattum koothu pondra kalaigal samayakadhaigalaga makkaldam kondu selappattathu. It is a collective form of music, dance, speech, storytelling with comic interludes. அந்த காலத்தில் சமய ஊடகங்களாக இவை செயல்பட்டது. இச்சமய ஊடகங்கள் இசை, நடனம், சொற்பொழிவு, கதை சொல்லல், பொம்மலாட்டம் போன்றவற்றின் கூட்டு கலைகளாகவே இருந்தது. இட் ஹேஸ் டெரிமண்டஸ் எஃபெக்ட் இன் கம்யூனிகேட்டிங் தி மெசேஜஸ் ஸ்ட்ரைட் இன்டு தி ஹார்ட்ஸ் ஆஃப் தி பீப்புள். மக்களுக்கு பயனுள்ள கருத்துக்கள் கூறப்பட்டது. Then socially relevant messages were passed through this medium. Modern methods to address small and medium gatherings include seminars, dramas, public meetings and workshops etc. சிறு மற்றும் குறு அளவிலான ஊடகங்கள் கருத்தரங்குகள் கருத்தரங்கம் செமினார்ஸ் நாடகங்கள் டிராமாஸ் பப்ளிக் மீட்டிங்ஸ் பொதுக்கூட்டங்கள் இவை கருத்து பட்டறைகளாக இருந்தது முற்காலங்களில். பிரிண்ட் மீடியா ஹேஸ் பீன் ரெஃபர்ட் டு அஸ் பீப்புள்ஸ் யூனிவர்சிட்டி because they perform the role of public informer, educate and custodian of people interest. Let us discuss about media and its role. பொதுமக்களின் பாதுகாவலாகவும் பாதுகாவலனாகவும் கல்வி அறிவு ஊட்டக்கூடியதாகவும் இருந்தது ஊடகங்கள். இந்த ஊடகங்களுடைய பங்களிப்பை பற்றி இந்த பாடப்பகுதியின் மூலம் தெரிந்து கொள்ளலாம். வாட் இஸ் மீடியா? ஊடகம் என்றால் என்ன? எவ்ரி இண்டிவிஜுவல் பர்சன் இஸ் எ மீடியம் ஆஃப் எக்ஸ்பிரஷன். ஒவ்வொரு தனிமனிதனும் ஊடகத்தினுடைய ஒரு வெளிப்பாடாகும். அண்ட் இண்டிவிஜுவல் இன்டராக்ட்ஸ் த்ரூ தி மீடியா டு ரீச் அதர் இண்டிவிஜுவல் அண்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸ். ஒரு நபர் மற்ற நபர்களுடனும் நிறுவனங்களுடனும் ஊடகத்தின் மூலம் தொடர்பு கொள்கிறார்.
Media is generally the agency for interpersonal communication. Media includes every broadcasting and narrowcasting medium. Media is the plural of the word medium. Such a medium or media allows to communicate messages, thoughts, ideas, views, etc. ஊடகமானது ஒருவருக்கொருவர் தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு சாதனம். ஊடகம் என்பது அச்சு, ஒலி, ஒளி என அனைத்து வகை பரப்பு சாதனங்களையும் உள்ளடக்கியது. ஊடகம் அல்லது மீடியம் மீடியம் என்ற ஆங்கில வார்த்தையினுடைய பன்மை. இட் இஸ் ப்ளூரல் ஃபார்ம். ஊடகம் தகவல், செய்திகள், உணர்வுகள், கருத்துக்கள் மற்றும் எண்ணங்களை பகிர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. கிளாசிபிகேஷன் ஆஃப் மீடியா. ஊடகத்தினுடைய வகைப்பாடு. This communication can be classified into personal communication. தனி மனித தொடர்பு. These are meant for personal use like letters, telephone, cell phone, email and fax. தனி மனித தொடர்பு. கடிதங்கள், தொலைபேசி, அலைபேசி, மின்னஞ்சல் மற்றும் தொலைநகல். இவை அனைத்தும் தனி மனித தொடர்பு சாதனங்கள். இவை ஒரு நபர் மற்றொரு நபரோடு தனியாகவோ குழுவாகவோ தொடர்பு கொள்வதற்கு பயன்படுத்தப்படுகிறது. These are meant for personal use. Mass communication. வெகுஜன தொடர்பு. These are used for communicating with the masses. Newspapers, radio, TV. Collectively, they are termed as media. செய்தித்தாள்கள். வானொலி, தொலைக்காட்சி. இவை வெகுஜன மக்களோடு தொடர்பு கொள்வதற்கு, தொலைதூர மக்களோடு தொடர்பு அடைவதற்கு பயன்படுத்தப்படுகிறது. எனவேதான் இவை வெகுஜன ஊடகம் என்று அழைக்கப்படுகிறது. Printing press was invented by Johannes Gutenberg in 1453. அச்சு இயந்திரம் ஜோகன்னஸ் குட்டன்பர்க் என்பவரால் 1453 கண்டுபிடிக்கப்பட்டது. Fourth pillar of democracy. மக்களாட்சியினுடைய நான்காவது தூண். See in this picture, it is find out democracy. Fourth pillar of democracy. மக்களாட்சியினுடைய நான்கு தூண். The four pillars of democracy are legislature, executive, judiciary and media. சட்டமன்றம், லெஜிஸ்லேச்சர் சட்டமன்றம், எக்ஸிக்யூட்டிவ் நிர்வாகத்துறை, ஜுடிஷியரி நீதித்துறை அண்ட் மீடியா ஊடகம். ஜனநாயகத்தினுடைய இவை நான்கு தூண்களாக இருக்கின்றன. There are four pillars. They are legislature, executive, judiciary and media. Media ensures the transparency in the working of all the above three systems. This fourth pillar of democracy ensures that all people living in far off areas of country are aware of what's happening in rest of the country. ஊடகம் மற்ற மூன்று துறை செயல்பாடுகளின் வெளிப்படை தன்மையை உறுதி செய்கிறது. இந்த நான்காவது தூண் மீடியா. நாட்டினுடைய தொலைதூர மக்கள் வாழும் அனைத்து மக்களும் நாட்டின் பிற பகுதிகளில் என்ன நடக்கிறது என்பதை பற்றி தெரிந்து கொள்ள உதவுகிறது. In fact, mass media is the most important vehicle for information, knowledge and communication in a
democratic policy. உண்மையில் ஒரு ஜனநாயக நாட்டில் ஊடகம் என்பது தகவல்கள் மற்றும் அறிவை வழங்கும் மிக முக்கியமான சாதனமாக செயல்படுகிறது. இம்பார்டன்ஸ் ஆஃப் தி மீடியா, ஊடகத்தினுடைய முக்கியத்துவம். மீடியா இஸ் வெரி பவர்ஃபுல் என்டிட்டி ஆன் தி எர்த். இவ்வுலகில் ஊடகம் மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு கூட்டமைப்பாகும். இட் இஸ் எ மிரர் விச் ஷோஸ் வேரியஸ் சோசியல் பொலிட்டிக்கல் அண்ட் எக்கனாமிக் ஆக்டிவிட்டீஸ் அரவுண்ட் அஸ். நம்மை சுற்றியுள்ள பல்வேறு சமூக, அரசியல் மற்றும் பொருளாதார செயல்பாடுகளை பிரதிபலிக்கும் ஒரு கண்ணாடியாக திகழ்கின்றது. பீப்புள் டிபெண்ட் ஆன் தி மீடியா ஃபார் வேரியஸ் நீட்ஸ் இன்க்ளூடிங் என்டர்டெயின்மெண்ட் அண்ட் இன்ஃபர்மேஷன். மீடியா கீப்ஸ் தி பீப்புள் அவேக்கன் அண்ட் இட் ஹேஸ் பிகம் ஒன் ஆஃப் தி மேஜர் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் ஆஃப் சோசியல் சேஞ்ச். தகவல்கள் ஒரு பொழுதுபோக்கிற்காக மக்கள் வைத்திருக்கின்றார்கள். ஊடகம் மக்களை விழிப்புணர்வோடு இருக்க செய்கிறது. Bring out the day-to-day happenings in the world. குறிப்பாக ஒவ்வொரு நாளைய நிகழ்வுகளை மக்களுக்கு அறிவிக்கக்கூடிய ஒரு பொருளாகவும் இருக்கின்றது. மீடியா நாட் ஓன்லி பிரிங் அவுட் தி டே டு டே ஹேப்பனிங் இன் தி வேர்ல்ட் பட் ஆல்சோ எக்ஸ்போசஸ் தி ஸ்ட்ரென்த் அண்ட் வீக்னஸ் ஆஃப் தி கவர்மெண்ட். அரசின் பலம் மற்றும் பலவீனத்தையும் வெளிக்கொண்டு வருகிறது. இட் ஆல்சோ அட்வர்டைசஸ் தி வேரியஸ் ப்ராடக்ட்ஸ் ப்ரொடியூஸ்ட் பை தி பிரைவேட் கம்பெனிஸ். இட் கிரியேட்ஸ் the awareness on the TV channels broadcast national and international news. உலகின் அன்றாட நிகழ்வுகளை மட்டுமல்லாமல் தனியார் நிறுவனங்களால் தயாரிக்கப்படும் பொருட்களை மக்களிடம் விளம்பரப்படுத்தி விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறது. அனைத்து தொலைக்காட்சி சேனல்களும் தேசிய மற்றும் பன்னாட்டு செய்திகளை ஒளிபரப்புகின்றது. Social problems are portrayed in many cinemas. Media provide a balanced report on any matters. It fights against the socio-political evils and injustice in our society while bringing empowerment to the masses and facilitating development. திரைப்படங்களில் சமூக பிரச்சனைகளை எடுத்துரைக்கின்றது. எந்த ஒரு ஊடகமானாலும் நடுநிலையான அறிக்கையை வழங்குகிறது. சமூக அரசியல் பிரச்சனைகளுக்கு எதிராகவும் சமூக அநீதிக்கு எதிராகவும் போராடுகிறது. இது மக்களுடைய முன்னேற்றத்திற்கும் வளர்ச்சிக்கும் உதவுகின்றது. ஆல் இந்தியா ரேடியோ ஏஐஆர் அபிஷியலி நோனஸ் ஆகாசவாணி சின்ஸ் 1956 வாய்ஸ் ஃப்ரம் தி ஸ்கை இஸ் தி ரேடியோ பிராட்காஸ்டர் ஆஃப் தி கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா லான்ச் இன் 1936. ஆகாசவாணி வானிலிருந்து வரும் ஒலி என்ற பெயரில் 1956 வானொலி ஒலிபரப்பு செய்து வருகிறது. இது 1936 ஆரம்பிக்கப்பட்டது. 36 ஆரம்பித்து 56 தான் ஆகாசவாணி என்ற பெயரில் ஒலிபரப்பு செய்து வருகிறது. ஆல் இந்தியா ரேடியோ மீடியா அண்ட் பப்ளிக் ஒப்பீனியன் மக்களிடம் பொது கருத்தினை ஏற்படுத்துவதில் ஊடகம். The media plays a prominent role in the formation of public opinion. General opinion of the public and particular issue. It is the powerful tool in contemporary times. It has become a part of the everyday life of the people. They play a significant role in shaping a person's understanding and
precipitation about the events occurred in our daily lives. ஒரு பொதுவான கருத்தை மக்களிடையே ஏற்படுத்துவதில் ஊடகம் முக்கிய பங்கு வகிக்கிறது. இது சமகாலத்தின் சக்தி வாய்ந்த கருவி. மக்களுடைய அன்றாட வாழ்க்கையின் ஒரு பகுதியாகவே இது மாறிவிட்டது. குறிப்பாக ஊடகம் அன்றாட நிகழ்வுகளை பற்றி நேர்மையாகவும் நுட்பமாகவும் நடுநிலைமையோடும் நமக்கு தருகின்றது. The mass media play a significant role in providing honest, intelligent, and usually unbiased accounts of events. The newspaper reflects the response of the people to the government policies. அரசின் கொள்கைகளுக்கு எதிராக மக்களின் உணர்வுகளை பிரதிபலிக்கும் சாதனமாகவும் இருக்கின்றது. Thus, print media and electronic media helps the people to express their opinion on important social issues. மக்களுக்கு சமூகத்தில் நடைபெறுகின்ற முக்கிய பிரச்சனைகளை பற்றிய கருத்துக்களை தெரிவிக்க அச்சு ஊடகங்களும் மின்னணு ஊடகங்களும் உதவுகின்றது. Ethic and responsibility. See in this picture, ethic and responsibility. மீடியா ஊடகம் எத்திக் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி நெறிமுறை மற்றும் பொறுப்பு. எத்திக்ஸ் இஸ் எ கோட் ஆஃப் வேல்யூஸ் விச் கவர்ன் அவர் லைஃப். ஸோ தே ஆர் வெரி எசென்சியல் ஃபார் மாரல் அண்ட் ஹெல்த்தி லைஃப். நெறிமுறை என்பது நம் வாழ்க்கையை வாழ தீர்மானிக்கும் மதிப்பீடுகளின் தொகுப்பாகும். இன் தி காண்டெஸ்ட் ஆஃப் மீடியா எத்திக்ஸ் மே பி டிஸ்கிரைப் ஆஸ் எ செட் ஆஃப் மாரல் பிரின்சிபிள்ஸ். இவை முறையான மற்றும் ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு மிகவும் அவசியம். த மீடியா இஸ் எக்ஸ்பெக்டட் டு ஃபாலோ எ கோட் ஆஃப் conduct which should be reflected in their reporting and writing. Sensational and distorted news should be avoided. நல்ல நடத்தைக்குரிய கொள்கைகள் அடங்கிய தொகுப்பு. The fundamental objectives of media are to serve the people with the news, views, comments and information on matters of public interest in a fair, accurate, unbiased and decent manner and language. An awakened and free media is very much essential for the functions of the government. ஊடகம் என்பது அவற்றின் செயல்பாடுகள் மற்றும் எழுத்தின் மூலம் பிரதிபலிக்க வேண்டும். எளிதில் உணர்வுகளை தூண்டக்கூடிய தேவையற்ற செய்திகளை தவிர்க்க வேண்டும். அவேக்கன் எ ஃப்ரீ மீடியா இஸ் வெரி மச் எசென்சியல் ஃபார் தி ஃபங்க்ஷன் ஆஃப் தி கவர்மெண்ட். இட் இஸ் ரைட் டு கலெக்ட் இன்ஃபர்மேஷன். ஃப்ரம் எனி பிரைமரி அதென்டிக் சோர்சஸ் which are important to the society and then report the same with the aim to inform, not to create sensation. மக்களை தேவையான தகவல்களை சேகரிப்பதற்கான உரிமை எது பெற்றிருக்கின்றது. The media has a massive responsibility in providing factual coverage. நம்பகத்தன்மையான தகவல்களை மக்களிடம் வழங்குவது பொறுப்புடன் செயல்பட வேண்டும். ரோல் ஆஃப் மீடியா இன் டெமோக்ரஸி. ஜனநாயகத்தில் ஊடகத்தினுடைய பங்கு. மீடியா இஸ் தி பேக் போன் ஆஃப் டெமோக்ரஸி. ஜனநாயகத்தினுடைய முதுகெலும்பு. இன் அவர் டெமோக்ராட்டிக் சொசைட்டி மாஸ் மீடியா இஸ் தி டிரைவிங் ஃபோர்ஸ் ஆஃப் பீப்புள் பப்ளிக் ஒப்பீனியன்.
உலகம் பொதுமக்களுடைய கருத்துக்களை செயல்படுத்தும் உந்து சக்தியாகும். மீடியா ஸ்ட்ரெந்தன்ஸ் தி டெமோக்ராட்டிக் வேல்யூ இன் என்லைட்டன்ஸ் அண்ட் எம்பவர்ஸ் தி பீப்புள். மக்களுக்கு அறிவையும் வலிமையும் அளிக்கிறது. இட் கேன் எஜுகேட் தி ஓட்டர்ஸ் அண்ட் என்ஷூர்ஸ் தட் கவர்மெண்ட் இஸ் ட்ரான்ஸ்பரண்ட் அண்ட் அக்கௌண்டபிள். வாக்காளர்களுக்கு விழிப்புணர்வையும் ஏற்படுத்துகிறது. அரசின் வெளிப்படைத்தன்மையையும் அவற்றினுடைய பொறுப்பினையும் உறுதி செய்கின்றது. மீடியா கேரி எவ்ரி ரிப்போர்ட் ஆஃப் ஆக்ஷன் ஆஃப் அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃப் தி கவர்மெண்ட் பேஸ்ட் ஆன் தி இன்ஃபர்மேஷன் தி சிட்டிசன் கேன் லேர்ன் அபவுட் தி ஃபங்க்ஷனிங் ஆஃப் தி கவர்மெண்ட் அண்ட் டே டு டே ஹேப்பனிங்ஸ் டேக்கிங் பிளேஸ் அரவுண்ட் தம். அரசனுடைய செயல்பாடுகளையும் மக்களுடைய அன்றாட நிகழ்வுகளையும் குடிமக்கள் அறிந்து கொள்கின்றார்கள். தியரி ஆஃப் டெமோக்ரஸி மக்களாட்சியினுடைய கோட்பாடு. டெமோக்ரஸி மீன்ஸ் ரூல் பை தி பீப்புள். மக்களால் ஆட்சி செய்யப்படுவது மக்களாட்சி. இட் கம்பைன்ஸ் டூ கிரீக் வேர்ட்ஸ் டெமோஸ் ரெஃபர்ஸ் டு சிட்டிசன் கிராடோஸ் மீன்ஸ் எய்தர் பவர் ஆர் ரூல் டெமோ மீன்ஸ் சிட்டிசன் டெமோஸ் ரெஃபர்ஸ் டு சிட்டிசன் கிராடோஸ் மீன்ஸ் எய்தர் பவர் ஆஃப் ரூல் அதிகாரம் அல்லது ஆட்சி என்று பொருள். இட் அரேஞ்சஸ் தி டிபேட் ஆன் கரண்ட் அஃபேர்ஸ் so that we can get the different views for the same issue. இது நடப்பு செய்திகளை பற்றிய விவாதத்தை ஏற்படுத்துகிறது. அதனால் ஒரே பிரச்சனைகளுக்கு பல்வேறு கருத்துக்களை பெற முடிகிறது. மீடியா ரிமைன்ஸ் தி கவர்மெண்ட் ஆஃப் இட்ஸ் அன்ஃபுல்ஃபில்ட் ப்ராமிசஸ் டு தி பப்ளிக். ஊடகமானது மக்களுக்கு அரசு நிறைவேற்றாத அரசு நிறைவேற்றாத வாக்குறுதிகளை நினைவூட்டுகிறது. இட் எஜுகேட்ஸ் மாசஸ் இன் ரூரல் ஏரியாஸ் பார்லிமெண்டரி டெமோக்ரஸி கேன் ஃபிளரிஷ் ஒன்லி அண்டர் தி வாட்ச்ஃபுல் ஐஸ் ஆஃப் மீடியா. கிராமப்புற மக்களுக்கு கல்வி அளிக்கிறது. பாராளுமன்றம் மற்றும் ஜனநாயகம் ஆகிய இரண்டும் ஊடகத்தினுடைய கண்காணிப்பில் இருந்தால் மட்டுமே வலிமை அடையும். Media not only reports but acts as a bridge between the state and public. அரசுக்கும் மக்களுக்கும் இணைப்பு பாலமாக செயல்படுவது ஊடகம். Thus, the media acts as a watchday of the democratic government. A democracy without media is like vehicle without wheel. ஊடகம் இல்லாத ஜனநாயகம் என்பது சக்கரம் இல்லாத வாகனத்திற்கு ஒப்பாகும். லோக்கல் மீடியா உள்ளூர் ஊடகம். யூஸ்வலி தி மீடியா ரிப்போர்ட்ஸ் த நியூஸ் விச் ஆஃப் நேஷனல் அண்ட் குளோபல் இம்பார்ட்டன்ஸ் வேரஸ் லோக்கல் மீடியா அட்ரஸஸ் பப்ளிக் லொக்காலிட்டி. பொதுவாக ஊடகம் என்பது தேசிய மற்றும் உலக செய்திகளை அளிப்பது. உள்ளூர் ஊடகம் என்பது ஒரு குறிப்பிட்ட வட்டாரத்தில் மக்களின் நலனுக்காக செயல்படுகிறது. நேம்ஸ் ஆன் லோக்கல் மீடியா யுவர் லொக்காலிட்டி உங்களுடைய சமூகத்தில் காணப்படக்கூடிய உங்கள் பகுதியில் ஊடகங்கள் சிலவற்றின் பெயர்களை குறிப்பிட வேண்டும். கன்க்ளூஷன் முடிவுரை. The media in the contemporary world of information and technology plays a very significant role in educating masses. The media should always keep in mind that it should not publish anything which corrupts the public mind and disturbs social peace. தகவல் மற்றும் தொழில்நுட்ப உலகில்
வெகுஜன மக்களுக்கு தொலைவில் உள்ள மக்களுக்கு தகவல்களை அளிப்பதில் மிகப்பெரிய பங்கு வகிக்கின்றது ஊடகம். ஊடகம் மக்களுடைய ஒற்றுமையையும் சமூக அமைதியையும் சீர்குலைக்கும் வண்ணம் எதையும் வெளியிடா வண்ணம் மிகவும் கவனமாக செயல்பட வேண்டும். For healthy society, sharing your views, free flow of information, free communication and expression plays a crucial role. Media being powerful and important instruments of expression have got lot to contribute. Mass media have made the world smaller and closer. ஆரோக்கியமான சமுதாயத்திற்கு ஊடகம் நல்ல தகவல்களையும் மக்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கும் விதமாகவும் செயல்பட வேண்டும். இந்த ஊடகம் இந்த உலகை சிறியதாகவும் மக்களுக்கு மிக நெருக்கமாகவும் மாற்றி வருகின்றது. Summary: A medium is a means or way of communication. Media is the plural of medium. பாட சுருக்கமாக மக்களாட்சியில் ஊடகம் முக்கிய பங்கு வகிக்கின்றது. மீடியா என்பது மீடியம் என்ற ஆங்கில வார்த்தையின் பன்மை என்று குறிப்பிடப்படுகிறது. மாடர்ன் மீடியா such as டிவி, ரேடியோ, நியூஸ் பேப்பர் அண்ட் தி இன்டர்நெட் ரீச் மில்லியன்ஸ் ஆஃப் பீப்புள் ஆல் ஓவர் தி வேர்ல்ட். ஸோ The common term used for them is mass media. நவீன ஊடகங்களான தொலைக்காட்சி, வானொலி, நாளிதழ்கள் மற்றும் இணையம் மூலம் கோடிக்கணக்கான மக்களை தகவல்கள் சென்றடைய உதவுகின்றது. Changing technology helps media to reach more people. தொழில்நுட்ப மாற்றத்தினால் மக்கள் ஒருவருக்கொருவர் எளிதில் தொடர்பு கொள்ள முடிகிறது. Media has brought the world closer to us. It brings the news and happenings from across the world to the public in a fair and realistic way. தொழில்நுட்ப மாற்றத்தினால் ஒருவருக்கொருவர் எளிதில் தொடர்பு கொள்ள முடியும். Brought the world closer to us. ஒரு தகவலை பற்றி பொதுவான விழிப்புணர்வையும் உருவாக்க முடியும். தி மீடியா பிளேஸ் எ வெரி இம்பார்ட்டன்ட் ரோல் இன் ப்ரொவைடிங் நியூஸ். இட் இஸ் ஒர்க்கிங் அவுட் டு பி அன் எஃபெக்டிவ் டூல் டு கிரியேட் பப்ளிக் ஒப்பீனியன் ஆன் இஷ்யூஸ் பை இம்ப்ரூவிங் அவேர்னஸ் அமங் தி மாசஸ். இந்த உலகத்தை மக்களுக்கு மிக அருகில் கொண்டு வரக்கூடியது ஊடகம். மேலும் உடனடியாக மக்களுக்கு உண்மை தன்மையுடன் நிகழ்வுகளை கொண்டு சேர்க்கவும் செய்கின்றது. It is working out to be an effective tool to create public opinion on issues by improving awareness among the masses. Thank you.